ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வீட்டு சமையல். இன்றைக்கி வீட்டு சமையலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாலக்கீரை போண்டா எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: 1/4 kg கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு பேக்கிங் சோடா, ஒரு கட்டு பாலக்கீரை, ஒரு 3 ஆனியன் பொடியாக நறுக்குனது, ஒரு 4 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது. இப்போ எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஆனியன் இதில் மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம பாலக்கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா கொஞ்சம் இப்படி மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ இதற்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அனலில் இப்போ ஹீட் ஆகிடுச்சு, நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுமே நம்ம இந்த மாவை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம போண்டாவை பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாவு கையில் எடுத்து போடுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம அப்படியே டைரெக்டாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். சரியான நம்ம பாலக்கீரை போண்டா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.